வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நல்ல காரசாரமாக ஒரு நாட்டுக்கோழி சூப்பு செய்ய போகிறோம். இந்த சூப்பு பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை, இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சூப்பை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு மசாலா பொடியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 டீஸ்பூன் மல்லி, காஞ்ச மல்லி விதையை நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம நல்ல சளி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சுக்கையும் திப்பிலியையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி சூப்போட இந்த சுக்கு திப்பிலியெல்லாம் நம்ம சேர்த்து செய்கிறப்ப சளி பிரச்சனையிலேருந்து நமக்கு சீக்கிரமாக நம்ம ரிலீஃப் ஆகலாம். அதுக்காக இந்த சுக்கையும் திப்பிலியும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளையுமே மிதமான சூட்டில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக கருக விட்டுறாமல் நல்லா செவக்க விட்டு நீங்கள் வறுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பொடி நமக்கு நல்ல ஒரு வாசத்தோடு நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை தாளிக்கிறதுக்காக ஒரு 12 சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு உரல்லையோ இல்லை மிக்ஸி ஜார்லையோ போட்டு நல்லா 1-2மா தட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு மிக்ஸி ஜாரில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா பல்ஸில் போட்டு ஒரு 2 தடவை மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு நாட்டுக்கோழி சூப்பை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்து செய்கிறேன். நம்ம நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால கோழி எப்பயுமே நம்ம செய்கிறப்போ நல்லெண்ணெயை சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. நம்ம ஹீட்டை குறைக்கும். அதுக்காக நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு 1 டீஸ்பூன் சோம்பு, சின்ன பீஸ் பட்டை, 2 பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்ச வெங்காயம் பூண்டுலாம் இருக்குது இல்லையா, இதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு 2 சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா ஓரளவுக்கு தக்காளியும் வதங்கி வந்த பிறகு நான் இன்றைக்கி ஒரு 300 கிராம் அளவுக்கு சிக்கன் எலும்பு அதாவது நாட்டுக்கோழியோட நல்ல எலும்புகளை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம எலும்பை சேர்த்து செய்கிறப்ப சிக்கன் சூப் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். இந்த சிக்கனை நம்ம வாஷ் பண்ணுறப்ப எப்போயுமே நாட்டுக்கோழி நீங்கள் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த ஸ்மெல் நமக்கு ரொம்ப அதிகமாக இல்லாமல் இருக்கும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ உப்பையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணும் இல்லையா, மிளகு ஜீரகம் இதையும் நம்ம சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம எல்லா பொருளையுமே சேர்த்தாச்சு. எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 5 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் இன்றைக்கி ஓப்பன் குக் தான் பண்ண போகிறேன். மூடி வச்சுட்டு நான் 1/2 மணி நேரத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே சூப்பு சூப்பராக நல்லா ரெடியாகி வந்துட்டுருக்குது. நல்லா கொதித்து நமக்கு நல்லா வாசத்தோடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ப்ரெஷர் குக்கர் இல்லாமல் இந்த மாதிரி ஓப்பன் குக்கில் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 1/2 மணி நேரத்துக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா தான் நாட்டுக்கோழி நல்லா நமக்கு வெந்து சூப்பராக ரெடியாகி வரும். இப்போ நமக்கு 1/2 மணி நேரம் ஆகிடுச்சு. சூப்பு நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. மழைக்காலம் குளிர்காலத்தில் நம்ம இந்த மாதிரி நாட்டுக்கோழி சூப்பு செஞ்சு குடித்தோம் அப்படின்னா சளி பிடிக்காமல் இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நம்ம தூவி நம்ம சேர்த்து பரிமாறிடலாம். இந்த நாட்டுக்கோழி சூப்பு கூட நம்ம சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் நம்ம சேர்த்து நம்ம செய்கிறதுனால சளி இல்லாமல் நல்லாவே குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மிளகாலாம் சேர்க்காமல் வெறும் மிளகு மட்டுமே சேர்த்து செய்கிறப்ப ரொம்பவே நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.